சரி. அவங்க மட்டும் இதில் க்ளீன் பண்ணி ஆமாம் அது கூட நம்ம பேக்கேஜ் எல்லாம் சரி பார்த்துட்டு கொஞ்சம் தருங்க. இந்த ஆற்று மீனோட துர்நாற்றம் போது நம்ம வெளியே வரும். அதை விட மோசமாக இந்த கெமிக்கல் வாசம் தான் அதிகமாக ஒரே ஆமாங்க. டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி காலை இந்த பகுதியில் அதாவது பக்கிங்காம் கால்வாயில் கொசஸ்தலை ஆற்றில் இந்த எண்ணூர் கடற்கரை முகத்துவார பகுதிகளில் ஆயில் மற்றும் ஸ்லட்ஜ் கலந்திருப்பதாக இங்கிருக்கின்ற மீனவ மக்கள் தெரிவித்த தகவலின்படி மாண்புமிகு தமிழக போக்குவரத்துறை அமைச்சர் திரு சிவசங்கர் அவர்கள் எங்களுக்கு தகவல் தெரியப்படுத்தினார்கள். உடனடியாக தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தினுடைய ஜாயின்ட் கமிஷன் என்ஜினியர் அவரை நேரடியாக இந்த பகுதிக்கு அனுப்பி அந்த பகுதியில் ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டதில் இந்த பகுதியில் பக்கிங்காம் கால்வாயில் அதே மாதிரி கொசஸ்தலை ஆற்றில் இந்த எண்ணூர் கடற்கரை முகத்துவார பகுதியில் ஆயில் கலந்திருப்பது உறுதி செய்யப்பட்டது. அது எந்த பகுதியில் வந்தது என்கின்ற அந்த பணிகளையும் மேற்கொண்ட பொழுது ஒன்றிய அரசுக்கு சொந்தமான சென்னை பெட்ரோலியம் கார்பரேஷன் லிமிடெடுக்கு சொந்தமான அந்த பகுதியில் அதன் அருகிலே இருக்கின்ற பக்கிங்காம் கால்வாய் மூலமாக இந்த ஸ்லட்ஜ் அதாவது ஆயில் பயன்படுத்தி ட்ரீட்மெண்ட் பண்ணது கழிவுகள் பாதுகாப்பாக வெளியேற்றக்கூடிய கழிவுகளை இந்த பக்கிங்காம் கால்வாய் கலந்து இந்த பகுதி முழுவதுமாக இன்றைக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த பகுதியில் இருக்கின்ற மக்கள் சுவாச கோளாறுகளால் பல்வேறு துன்புறுத்தலுக்கு ஆளாகி இருக்கிறார்கள். இங்க இருக்கின்ற மீனவ மக்களுடைய படகுகள் பாதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த கடல் பகுதியில் இருக்கின்ற மீன்கள் செத்து மிதக்கின்றன. இந்த பகுதியில் இருக்கின்ற மீனவ மக்களுடைய குடியிருப்புகள் அவர்கள் வீடுகளுக்குள்ளே சென்றதனால் அவர்கள் வீட்டுக்கு செல்ல முடியாத சூழலில் இப்படி எண்ணற்ற இக்கட்டான நிலைகள் ஏற்பட்டிருக்கிறது என்பதை அறிந்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நேரடியாக இந்த பகுதிகளை ஆய்வுகளை மேற்கொள்வதற்காக எங்களை அனுப்பி வைத்திருக்கிறார்கள். இங்கே பார்வையிடுகின்ற பொழுது அனைத்தும் இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக சுற்றுச்சூழல் பாதிக்கப்பட்டிருக்கிறது. மீனவ மக்களுடைய நலன்களும் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் நேற்றைய தினம் தேசிய பசுமை தீர்ப்பாயம் 9 பேர் கொண்ட ஒரு குழுவை அமைத்திருக்கிறார்கள். தமிழக அரசு கூடுதல் தலைமை செயலாளர், வருவாய் மற்றும் பேரிடர் துறையினுடைய செயலாளர், அதே மாதிரி தமிழக அரசு கூடுதல் தலைமை செயலாளர், சுற்றுச்சூழல் காலநிலை மாற்றம் மற்றும் வனத்துறையுடைய செயலாளர் உள்ளிட்ட 9 பேர் கொண்ட கமிட்டி இன்றைக்கு தேசிய பசுமை தீர்ப்பாயம் அமைத்திருக்கிறார்கள். அவர்களும் இந்த ஆய்வு பணியை மேற்கொண்டிருக்கிறார்கள். அதே போல மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் 19/5/2023 அன்று இந்த மாதிரி தமிழ்நாட்டுடைய கடற்கரையோர பகுதிகளில் எல்லா இடங்களிலும் இந்த மாதிரி ஆயில் ஸ்பில் கலக்கிறப்போ அதே ஆய்வுகள் மேற்கொள்வதற்காக மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் தமிழக அரசுடைய தலைமை செயலாளர் தலைமையில் ஒரு குழு அமைத்திருக்கிறார்கள். அதில் வருவாய்த்துறை செயலாளர் உள்ளிட்ட அதே மாதிரி சுற்றுச்சூழல் காலநிலை மாற்றத்துடைய செயலாளர் உள்ளிட்ட 19 பேர் அந்த குழுவில் இடம்பெற்றிருக்கிறார்கள். 4 எக்ஸ்பர்ட்டும் இருக்கிறாங்க. இன்னைக்கு மாண்புமிகு தமிழக அரசுடைய தலைமை செயலாளர் அவர்கள் நேரடியாக இந்த பகுதியில் ஆய்வுகள் மேற்கொண்டிருக்கிறார்கள். எனவே மாண்புமிகு தமிழக முதலமைச்சருடைய வழிகாட்டுதல் பேரில் இந்த சுற்றுச்சூழலை பாதுகாப்பதில் தமிழக முதலமைச்சர் அவர்கள் மிகவும் உறுதியாக இருக்கக்கூடியவர். அதே மாதிரி மீனவ மக்களுடைய உரிமைகளை அவர்களுடைய நலனை பாதுகாப்பதிலும் உறுதியாக இருக்கக்கூடிய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்த பாதிக்கப்பட்ட இந்த சுற்றுச்சூழலை பாதுகாப்பதற்கும் இங்க இருக்கின்ற இந்த மக்களுக்கான அந்த நிவாரணத்தை பெற்றுத்தருவதற்கும் சட்ட நடவடிக்கை மூலம் அந்த பணிகளை மேற்கொள்வதற்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நடவடிக்கைகள் மேற்கொண்டிருக்கிறார் என்பதை தெரிவிச்சுக்கிறேன். சார், இந்த எண்ணெய் கசிவான பல்லாயிரம் கோடி கணக்கான பொருட்கள் கம்பெனிகள் மற்றும் பொதுமக்களுக்கு நாசமாயிருக்கு. இங்க இருந்து மாமல்லபுரம் வரைக்கும் பரவி இருக்கு சார். மேற்கொண்டு இங்க பிடிக்கக்கூடிய மீன்கள் வியாபாரம் செய்ய முடியாம அவங்க ரொம்ப தத்தளிச்சுட்டு இருக்காங்க. உடனடியா எண்ணெய் நிறுவனம் மூலமா அவங்களுக்கு இழப்பீடுகளோ பிளஸ் மருத்துவ முகாம்கள்
தோல் வியாதி இது மாதிரி எல்லாம் நிறைய அதான் அதாவது அந்த இழப்பீடுகள் பெறுவதற்கான மீனவ மக்களுக்கான இழப்பீடுகள் பெறுவதற்கு இந்த 9 பேருக்குள்ள கமிட்டி NCT போட்டிருக்காங்க. அவர்கள் மூலமாக தெரியப்படுத்த அதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். அதே மாதிரி இங்க இருக்கின்ற மக்களுக்கு மருத்துவ முகாம்கள் நடத்துவதற்கு ஒரு நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். அதே மாதிரி இங்க இருக்கின்ற தோல் சம்பந்தப்பட்ட அதற்கான முகாம்கள் இப்பவே மருத்துவ முகாம் நடந்துட்டு இருக்கு. அது இல்லாம இந்த ஆயில் இந்த லீக்கேஜஸ் இங்க இருக்கின்ற ஸ்லட்ஜை அகற்றுவதற்கான நடவடிக்கைகளும் உரிய நடவடிக்கைகள் அதை எந்தெந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அகற்றலாம் என்பதற்கும் அதற்கான நடவடிக்கைகள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட்டு மேற்கொள்ளப்படும் என்பதை தெரிவிச்சுக்கிறேன்.